4 தலைமுறைகளாக இந்தியாவின் நம்பர் 1 இயற்கை மருத்துவமனை RJR மருத்துவமனை. 150 years of service. என் பேர் வரராஜி. நான் வில்லிவாக்கத்திலிருந்து வந்திருக்கேன். எனக்கு வந்து வீசிங் ப்ராப்ளம் 10-12 வருஷமாக இருக்குது. ரொம்ப அவசரப்பட்டேன். இங்கிலீஷ் மெடிசன் 12 வருஷமாக எடுத்துக்கிட்டு இருக்கேன். எந்த இதுவும் முன்னேற்றம் இல்லை. அப்புறம் பார்த்தா டிவியில் பார்த்து RJR ஹாஸ்பிட்டலுக்கு வந்தேன். வந்து இங்கே ஒரு மாதத்துல கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது. இங்கிலீஷ் மருந்து எடுக்கும்போது பப்பு அடிச்சுக்கிட்டு இருந்தேன். 10 வருஷம் பப்பு அடிச்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ இங்கே வந்து ஒரு மாதத்துல அந்த பப்பு அடிக்க நிப்பாட்டிட்டேன். இப்போ எனக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ரோட்டில் நடந்து வரும்போதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு முதல்ல. இப்போ ஃப்ரீயாக நடந்து வந்துட்டு இருக்கேன். மேலே படிக்கட்டு ஏறும்போதெல்லாம் கஷ்டமாக இருக்கும். இப்போ ஃப்ரீயாக கஷ்டம்லாம் நடந்து போய்கிட்டு இருக்கேன். RJR ஹாஸ்பிட்டலுக்கு ரொம்ப நன்றி. RJR ஹாஸ்பிட்டல்ஸோடைய யூடியூப் சேனலில் இன்னும் ஸ்பெஷலாக நிறைய விஷயங்கள், மருத்துவம், ஆரோக்கியம், வாழ்வியல் சார்ந்த நிறைய இன்ஃபர்மேட்டிவான விஷயங்கள் மட்டுமே இந்த சேனலில் இருக்க போகுது. ஸோ கண்டிப்பாக அந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் ஆரோக்கிய வாழ்விற்கு எளிமையான மருத்துவ குறிப்புகள் மற்றும் சிகிச்சை பெற்று குணமடைந்தவர்களின் அனுபவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RJR ஹாஸ்பிட்டல்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.